ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இட்லிக்கு, தோசைக்கு, பொங்கலுக்கெலாம் தொட்டுக்கிற மாதிரி வெங்காயம் தக்காளி மட்டும் வச்சு ஒரு கொஜ்ஜு மாதிரி ஒன்று பண்ணியிருக்கேன். அதை எப்படி செய்கிறதுங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும் இருந்தால் போதும். மற்றபடி பச்சை மிளகா, மஞ்சள் பொடி, உப்பு, பட்டை மிளகா பொடி இவ்வளோ தான் வேணும். வாங்க இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இந்த கொஜ்ஜு செய்கிறதுக்கு நான் 4 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கியிருக்கேன், ஒரே ஒரு பச்சை மிளகா, 4 தக்காளி பொடியாக நறுக்கியிருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, பட்டை மிளகா பொடி. இப்போ பாருங்கள், 2 ஸ்பூன் தான் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. கடுகு சேர்க்குறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிடுத்து. இப்போ கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகம், இதெல்லாம் சேர்த்து பருப்பெல்லாம் நல்லா செவந்ததுக்கப்புறம் பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, இது கூட நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் எல்லாம் சேர்த்துடலாம். கூடவே பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போட்டு இதை மூடி வச்சு வெங்காயம் நல்லா வதங்க விடலாம். நறுக்குன்னு இருக்கக்கூடாது, வெங்காயம் நல்லா வதங்கி இருக்கணும். பாருங்கள், நல்லா வெங்காயம் சாஃப்டாக வதங்கியிருக்கு. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். இது கூட இந்த கொஜ்ஜுக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு பட்டை மிளகா பொடி நான் இன்றைக்கி 1 ஸ்பூன் எடுத்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வேகிற அளவுக்கு அதை மூடி போட்டு வேக வைப்போம். அவ்வளோதான். பாருங்கள், நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜிலே எடுத்து வச்சிங்கன்னா கொத்தமல்லியை தூவி சப்பாத்தி பூரிக்கெலாம் தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு செய்கிறதுனால கொஞ்சம் நீர்க்க செய்ய போகிறேன். அதுக்காக நான் 1.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் இந்த தண்ணி சேர்த்து இது நல்லா ஒரு கொதி வரட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி வர விடலாம். இப்போ பாருங்கள், கொதி வந்துடுத்து. நான் 2 ஸ்பூன் அரிசி மாவை தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் கரைச்சிருக்கேன், அதையும் சேர்த்துருக்கேன். பாத்திரம் தளம்பி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரிசி மாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை கொதிக்க விடலாம். இதுவும் மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும், பச்சை வாசனையெல்லாம் போயிடும். அவ்வளோதான், நம்மளோட கொஜ்ஜு ரெடி ஆகிடுது. கொத்தமல்லியை தூவி இறக்கிட்டா இட்லி, தோசைக்கு, பொங்கலுக்கெலாம் தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் இதை இட்லிக்காக தான் இதை செஞ்சுருக்கேன். 2 இட்லி சேர்த்தே சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. கட்டாயம் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.